Hey friends, welcome to Akshay Patram channel. ஸ்நாக்ஸ்னாலே நம்மள நிறைய பேருக்கு ஒரு தனி சந்தோஷம் தான். அதே ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு வகைனா இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மருந்தாக சாப்பிட வேண்டிய ஒரு விஷயத்த எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டேஸ்டியான ஒரு ஸ்நாக்காக மாற்ற போகிறோம். இது ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. சளி இருமலுக்கு கஷாயம் வச்சு குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி அட்டகாசமான ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். இந்த இலையில் பெரிய சைஸ் இலையாக பார்த்து எடுத்துக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த ஓமவல்லி செடி சளி இருமலுக்கு மட்டும் இல்லை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆஸ்துமா, அதே மாதிரி வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒரு நல்ல மருந்து. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். நான் எந்த கப்பில் கடலை மாவு எடுத்துக்கிட்டேனோ அதே கப்பில் ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின இட்லி மாவு 1/2 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் மூணுமே உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட நான் எந்த கப்பில் கடலை மாவு அளந்து போட்டேனோ அதே கப்பில் 1/2 கப் தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதில் நான் பச்சரிசி மாவு எதுவும் சேர்க்கலை. ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின இட்லி மாவே வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இட்லி மாவே சேர்த்துக்கோங்க. எந்த வித கட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி திக்கான ஒரு மாவாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் சூடாக காய்ச்சின நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பேக்கிங் சோடா எதுவும் நான் சேர்க்கலை. இப்போது மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம ஓமவல்லி இலையை நல்லா மாவு வச்சு கோட் பண்ணிக்க போகிறோம். கோட் பண்ணிவிட்டு இதை சூடான எண்ணெயில் பஜ்ஜி மாதிரி நம்ம போட்டு எடுக்க போகிறோம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது, கிறிஸ்பியாக இருக்காது. தண்ணியாக இருந்துச்சுன்னா ஓமவல்லி இலையோட மாவு ஒட்டவே ஒட்டாது. கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் மாவு ஓமவல்லி இலை ஃபுல்லாக நல்லா கோட்டாகி சூப்பராக மொறுமொறுன்னு இருக்கும் சாப்பிட்றப்ப. பேக்கிங் சோடா எதுவும் போடாமலே நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி வெளியிலையும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பஜ்ஜியாக செஞ்சுருக்கிறதுனால ஓமவல்லி இலையோட ஃப்ளேவர் ரொம்ப தெரியாது. இது ஒரு டேஸ்டான பஜ்ஜியாக இருக்கும், டேஸ்டான ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. மழை பெய்கிற டைம்லலாம் நம்ம இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு சாப்பிடுவோம். அதுவே இந்த மாதிரி ஒரு ஓமவல்லி இலை பஜ்ஜினா கண்டிப்பாக அந்த சீசனுக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அக்ஷய் பாத்திரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரியே ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.